பிரியமானவர்களே, அர்த்தமுள்ள சுருக்க ஜெபங்கள் என்ற தலைப்பில் யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று பிரசன்ன திருநாளுக்கு பின்வரும் 4ஆம் ஞாயிறு. நம்மில் அநேகருக்கு பிரசன்ன திருநாள் என்றால் என்ன என்று தெரியவில்லை. பிரசன்ன திருநாள் என்பது கீழ்தேசத்து வானசாஸ்திரிகள் நட்சத்திரத்தை கண்டு யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே என்று நட்சத்திரம் வழிகாட்ட பாலனாகிய இயேசு கிறிஸ்துவை கண்டு காணிக்கைகளை படைத்து வணங்கி நின்ற நாளே ஆகும். இது ஆண்டுதோறும் ஜனவரி 6ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த தேதியில் மாற்றம் இருக்காது. இதை புறஜாதியார் கிறிஸ்துமஸ் என்று அழைப்பார்கள். ஏனென்றால் மேசியா தங்களுக்கு மட்டும் உரியவர் என்று யூதர்கள் பெருமையோடு இருக்க, மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துவோ தாம் அனைத்துலகத்துக்கும் உரியவர் என்பதை சுட்டிக்காட்டும் தினமாகும். நீங்களும் நானும் தானே புறஜாதியார். அப்படி என்றால் இந்த பிரசன்ன திருநாள் நமக்கு உரிய நாள் அல்லவா? அதை தொடர்ந்து வரும் ஞாயிறுகள் பிரசன்ன திருநாளுக்கு பின் வரும் 1ஆம் ஞாயிறு, 2ஆம் ஞாயிறு, 3ஆம் ஞாயிறு, 4ஆம் ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறது. இன்றைய சுருக்க ஜெபம். பராபரனே, பலவித கொடிய மோசங்களால் சூழப்பட்டிருக்கிற நாங்கள் எங்கள் சுபாவ பலவீனத்தினாலே நிலைநிற்க திராணியற்றவர்கள் என்று அறிந்திருக்கிறீரே. எங்களை எல்லா மோசங்களிலும் தாங்கவும் எல்லா சோதனைகளிலும் கடந்தேறவும் தக்க பலத்தையும் ஆதரவையும் கட்டளையிட்டருளும்படி எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம். ஆமேன். சுபாவ பலவீனங்களினாலே நிலை நிற்க திராணியற்றவர்கள் என்று அறிந்திருக்கிறீரே என்று இங்கே ஒரு வாக்கியம் வருகிறது. நமது சுபாவ பலவீனம் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். இதற்கு நம்மை நாமே ஆராயும் மனம் வேண்டும். இப்படி ஆராயும் பொழுது நமது சுபாவம் நமக்கு தெரியும். நமது ஸ்திரமற்ற தன்மை, நமது முட்டாள்தனம், அவிசுவாசம், தன்னலம், பேராசை, பண ஆசை, இச்சை, சோம்பல், பெருமை, பொறாமை, பிறர் வாழ சகியாமை, நியாயமற்ற தன்மை, அநியாயத்தோடு ஒத்துப்போகுதல் போன்ற பல சுபாவ பலவீனங்களை நான் அறிந்திருக்கிறேன் என்று ஒத்துக்கொள்கிறோம். முதலாவது இதை நான் ஒத்துக்கொண்டு, இரண்டாவது தேவனே இவைகளை நீரும் அறிந்திருக்கிறீர் என்று ஏற்றுக்கொள்கிறோம். அநேக சமயங்களில் நம்மை குறித்து நமது ஆண்டவருக்கு ஒன்றும் தெரியாது என்று நினைத்து கொள்கிறோம். இதயத்தின் ஆழத்தை ஆராய்ந்து பார்க்கிற தேவன் நாம் பேசும் பேச்சையும் புறங்கூறுதலையும் குறை கூறுதலையும் பொய்யையும் அறியாதிருப்பார் என்று எண்ணுகிறோமோ? அப்படி ஒரு எண்ணம் இருப்பதினால்தான் அநேகருக்கு தாங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்ற எண்ணம் வரவில்லை. இது மாயை. இதுதான் கண் சொருகி போன குருட்டாட்டம். என் பலவீனம் எனக்கு தெரியும், என் ஆண்டவருக்கும் தெரியும் என்ற நிலைப்பாட்டில் வர வேண்டும். இந்த ஜெபத்திலே வருகிற விண்ணப்பம் என்ன? மோசங்களை தாங்க பலன் வேண்டும். என் பலனாகிய கர்த்தாவே என்று சங்கீதக்காரன் பாடுவான். ஆண்டவரை பலனாக கொண்டு மோசங்களை தாங்க. இரண்டாவது, சோதனையை கடந்தேற ஆதரவு வேண்டும். சோதனையை நான் சந்தித்துத்தான் ஆக வேண்டும். அதை கடந்தேற தேவனுடைய ஆதரவு வேண்டும் என்ற விருப்பத்தோடு கூட, ஆண்டவரே என்னுடைய சோதனையை நான் கடந்தேறுவதற்கு எனக்கு பலன் தாரும் என்று ஜெபிக்கிற ஒரு அர்த்தமுள்ள சுருக்க ஜெபம் இதுவாய் இருக்கிறது. ஆமேன்.